ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி கஷாயம் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். நாங்கள் கொரோனா பீரியட்லேருந்து இதுதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல ரிசல்ட் இருக்கும். இது பெரியவங்க ட்ரை பண்ணுறது. கொத்தமல்லி ஒரு 4 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், இது ரெண்டுத்தையும் அரைச்சி எடுத்துக்கணும். வெத்தலை, கற்பூரவள்ளி, தூதுவளை, துளசி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறோம். அதோட ஆடாதோட இலை கரைச்சாலும் சேர்த்துக்கலாம். அதோட சுக்குமல்லி தூள் 1 டீஸ்பூன், காப்பி சிக்கரி கலந்த காப்பி தூள் 1 டீஸ்பூன், இதெல்லாம் போட்டு கருப்பட்டி இதையும் சேர்த்து ஒரு 3 சொம்பு தண்ணி ஊற்றி 1.5 சொம்பு வர வரைக்கும் ரெடியூஸ் பண்ணி நல்லா கொதிய விட்டு எடுத்துக்கணும். நல்லா சூடாக பொறுக்கிற சூடு இருக்கிறப்ப குடித்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணோம் அப்படின்னா அப்படியே ஆஃப் த குவான்டிட்டி எடுத்துகிட்டு ஒரு 7 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். என் வீடியோவை ரெகுலராக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.